பின்னிங்க பின்னியில் வந்து சூப்பர் வெரைட்டி, சூப்பரான ஃபேப்ரிக்கு, டசில்ஸு, அழகாக டசில்ஸு, இது எல்லாமே வீவிங்க. ஸோ ரெயின்ட்ராப் மாதிரி வீவிங் ஆல் ஓவர் சாரீ மொத்தமாக வீவிங் பண்ணியிருக்கோம். ஸோ இது 3 விதமான டிசைன்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதோட ரேட் வந்து 750 ஒன்லி. நல்ல அருமையான ஒரு பார்டருங்க, ஜரி பார்டர், வீவிங்கில் ஜரி. ஸோ பிரிண்ட்டு வந்து வேறு லெவல். இது எல்லாமே பிரிண்ட் வந்து ரொம்ப ப்ரீமியமான பிரிண்ட்டுங்க. ஸோ பார்த்தவொன்னே உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு காரணம் வந்து ரொம்ப பிராண்டடு ப்ளவுஸுங்க. பிராண்டட் குவாலிட்டி, நல்ல தெளிவாக அழகாக இருக்குது. குவாலிட்டி தான் சூப்பர் நம்பர் 1 குவாலிட்டி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா இது எல்லாமே ரொம்ப ப்ரீமியமாக தெளிவாக இருக்கிற இந்த குவாலிட்டி. ஸ்டாண்டர்டு, எல்லாமே ஸ்டாண்டர்டு. இது எல்லாமே பிரிண்டிங்கும் டிஸ்சார்ஜ் பிரிண்டிங்கு, எல்லாமே டிஸ்சார்ஜ் பிரிண்டிங்கு, நம்பர் 1 குவாலிட்டி தான். ஸோ நீட்டாக ஸ்டாண்டர்டாக இருக்கும் ப்ளவுஸுங்க. ஸோ ப்ரீமியமான இந்த குவாலிட்டியை கண்டிப்பாக மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா இது ரொம்ப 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 ஃபேப்ரிக் வந்து ரொம்ப ப்ரீமியமாக அழகாக அந்தளவுக்கு வேர் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு ரிச்சாக குவாலிட்டியாக இருக்குங்க. ஸ்டாண்டர்டு, பக்கா ஸ்டாண்டர்ட், பக்காவாக தெளிவாக இருக்கிற இந்த குவாலிட்டியை கண்டிப்பாக மிஸ் பண்ண வேண்டாங்க. ப்ளவுஸும் நல்ல அழகாக மேட்சிங், நல்ல மேட்சிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி 3 விதமான டிசைன்ஸ் பார்க்க போகிறோம். 3 விதமான டேஸ்ட்டில் இருக்குங்க. 3 விதமான டேஸ்ட்டு. நல்ல ரிச்சாக தெளிவாக இருக்கிற இந்த குவாலிட்டியை கண்டிப்பாக மிஸ் பண்ண வேண்டாம். பாருங்கள், ப்ளவுஸும் நல்ல அழகுங்க. ஸ்டாண்டர்ட்னா பக்காவாக இருக்குது. பிராண்டட் குவாலிட்டி, தெளிவான குவாலிட்டி. பாருங்கள், இன்னொரு டிசைன்ஸ், இக்கட் டிசைன்ஸுங்க. போச்சம்பள்ளி, இக்கட் போச்சம்பள்ளியில் இது ஒரு டிசைனில் வந்திருக்கு. ஸோ 3 விதமான அழகான ஒரு நேர்த்தியான ஒரு க்ரியேட்டிவ் டிசைன்ஸ், எல்லாமே சூப்பர் டூப்பர் கலெக்ஷன்ஸுங்க. ப்ளவுஸும் அழகு. ஃபேப்ரிக்கு இது நீங்கள் நேரில் வந்து ஃபீல் பண்ணி இப்போ எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு வெரைட்டியில் இது ஒரு வெரைட்டிங்க. இது எல்லாமே ரொம்ப ரிச்சான ஃபேப்ரிக்கு, நல்ல அழகு, நல்ல யூனிக்காக இருக்குங்க. எல்லாமே கலர் எல்லாமே வேறு லெவல். இது எல்லாமே அந்த காசுக்கு உண்டான அளவுக்கு இதில் ஒர்த்து, 100% ஒர்த்துங்க. ப்ளவுஸும் பாருங்கள் அழகாக நேர்த்தியாக இருக்குது. பார்டர் கலரில் போச்சம்பள்ளி கொடுத்துருக்கோம். ஸோ யூனிக்கான இந்த அருமையான சாரீ 750 ஒன்லி. ஸோ 750க்கு நல்ல அருமையான கலர் காம்பினேஷன், எல்லாமே அழகுங்க. ஸோ எல்லாமே ஸ்டாண்டர்ட் தான், எல்லாமே பக்கா ஸ்டாண்டர்ட். ஸோ அழகாக நேர்த்தியாக இருக்கிற இந்த சாரீ வந்து தெளிவான அற்புதமான சாரீங்க. ஸோ பியூட்டிஃபுல் ஃப்ளவர் டிசைன்ஸ், நல்ல குவாலிட்டி பிரிண்ட்டுங்க. ரொம்ப ஸ்டாண்டர்டான ஒரு அருமையான பிரிண்ட்டுங்க. நல்ல அருமையான பிரிண்ட்டில், நல்ல அருமையான ப்ளவுஸில் அழகாக வந்திருக்கு. யூனிக்காக இருக்குது. ஆமாம், பிரித்து கொடுங்க. ஒன்றுக்கு ஒன்று எல்லாமே கலர் வந்துங்க வேறு லெவலில் அற்புதமாக இருக்குங்க. ப்ளவுஸும் ஃபென்டாஸ்டிக் ப்ளவுஸ். ஸோ யூனிக்கான இந்த சாரீ நல்ல தெளிவாக இருக்குது. கலர் டெப்த்து, நல்ல கலர் குவாலிட்டி தெளிவாக இருக்குங்க. எல்லாமே நீட் அண்ட் கிளியராக இருக்குது. அருமை. ப்ளவுஸும் பாருங்கள் நீட்டான காம்பினேஷன், அருமையான காம்பினேஷன். இதுவும் பாருங்கள் எல்லாமே அழகு. ஸோ ப்ளவுஸும் அப்படியே அழகாக வந்துடுது. எல்லாமே வீவிங், இது எல்லாமே ரெயின்ட்ராப் வீவிங்கு, நல்ல குவாலிட்டியாக அருமையான டேஸ்ட்டில் அழகாக வந்திருக்குங்க. ஸோ எல்லாமே டிஸ்சார்ஜ் பிரிண்ட்டு. ஸோ பிரிண்ட் வந்து டெப்த்து அந்த அப்படியே அழகாக அருமையாக இருக்கும். எல்லாமே காஸ்ட்லியான பிரிண்ட்டுங்க, எல்லாமே காஸ்ட்லி பிரிண்ட்டு. ஸோ ப்ளவுஸும் அழகுங்க. ஸோ பொங்கல் முடிஞ்சும் நம்மளுக்கு வந்து புதுசு, டெய்லி அப்டேட் புதுசு தான், தெளிவாக இருக்கும், அழகாக இருக்கும். ஸோ யூனிஃபார்ம் வந்து நிறைய ஸ்டாக் வந்துட்டுருக்கு, நிறைய கொடுத்துட்ருக்குங்க. ஸோ எனி டைம் நீங்கள் யூனிஃபார்ம் இருந்தாலும் ஏன்னா நம்ம யூனிஃபார்ம் இருக்கிறதெல்லாம் நம்ம வீடியோ பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு பீஸாக கொடுத்தோம்னா யூனிஃபார்ம் எமர்ஜென்சிக்கு வரவங்க நம்ம கொடுக்க முடியாதுன்னா அந்த யூனிஃபார்ம் டிசைன்ஸ் நம்ம வீடியோ பண்ணுறதில்ல. ஸோ வீடியோ தேவைப்படுறவங்க, யூனிஃபார்ம் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நிறைய வெரைட்டியும் இருக்குது. ஸோ யூனிஃபார்ம் நீட்டாக அழகாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி மென்ஸுக்கு உண்டான யூனிஃபார்மும் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ மென்ஸுக்கும் கண்டிப்பாக தேவைப்பட்டதுன்னா விசிட் பண்ணுங்கள். அழகாக நேர்த்தியாக இருக்கிற இந்த டிசைனை கண்டிப்பாக நீங்கள் எடுங்க. சூப்பர் டூப்பர் கலெக்ஷனுங்க. எல்லாமே போச்சம்பள்ளி பாருங்கள், அழகான போச்சம்பள்ளி தெளிவாக இருக்கும். எல்லாமே பிரிண்ட்டு குவாலிட்டி, அந்த சின்ன டிசைன்ஸ் எல்லாமே நேர்த்தியாக இருக்கும். எல்லாமே நேர்த்தியாக இருக்கிற இந்த டிசைன்ஸ் அழகாக இருக்குங்க. அழகான குவாலிட்டிங்க. ப்ளவுஸும் நல்ல அழகு.
அழகான நேர்த்தியான குவாலிட்டி டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர். பாருங்கள், இதுவும் லைட் ஒரு மாதிரி லெவண்டர் டிஃப்ரெண்ட்டான ஷேடு, அருமையான ஷேடுங்க. ஃபென்டாஸ்டிக் கலர் காம்பினேஷன். இதுவும் அழகு.